ஹலோ S3 வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மெயின் ஃபால்ஸில் வந்து மதியம் 2 மணி அளவில் எடுக்கப்பட்ட வீடியோ இது. ஸோ எந்த இடத்துலையும் வந்து தண்ணி அதிகமாக விழுந்ததுனால மெயின் ஃபால்ஸ்லையும் 5 ஃபால்ஸ்லையும் குளிக்க விடலை. ஸோ டயர் ஃபால்ஸில் மட்டும்தான் குளிக்க விட்டுருக்குறாங்க. நீங்கள் குளிக்கணும்னு வந்தீங்க அப்படின்னா டயர் ஃபால்ஸில் போய் குளிச்சுக்கோங்க. ஸோ இப்போ வெள்ளம் விழுந்துகிட்டு இருக்குது, தண்ணீர் அளவு குறைந்தது அப்படின்னா குளிக்க விடுவாங்க. குறைந்ததுனால நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.